இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. கொத்து கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மரங்க, செடி இதெல்லாம் பிடிச்சிச்சிங்களா உங்களுக்கு? பாருங்கள், இது வெறும் மரமாக பார்க்கக்கூடாது. என்னது சொல்லட்டுங்களா? இது வெறும் மரமாக பார்க்காதீங்க. உங்கள் பசங்க மாதிரி இதை ஃபேமிலியில் இவங்கெல்லாம் ஒரு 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 மெம்பர்ஸ் அப்படி நினச்சிக்கோங்க எல்லோரும், இல்லைங்களா? அதுதான் நான் உண்மை. இது நம்மள அர்ஜென்ட் டைமில், அவசர டைமில் இதெல்லாம் நம்மளுக்கு நல்ல ஹெல்ப்பிங்காக இருக்குது இல்லைங்களா? ஓகே, பாய்.